இந்தியாவுக்கு எதிராக போர் விமானங்களை குவிக்கும் பாகிஸ்தான், கவசமாகும் S-400கள். இது பற்றிய விளக்கத்தை இன்றைய தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். இந்தியா S-400 தொகுதிகளை பஞ்சாப் எல்லையில் நிறுவியதில் இருந்து பெரும் அச்சுறுத்தல் ஒன்று உருவாகியுள்ளது என அச்சத்தில் உள்ளது. இதனை எவ்வாறாயினும் சமாளிக்க வேண்டும் எனும் நோக்கத்தில் இப்போது 50 புதிய JF-17 ரக போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இதற்கு முன்னர் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் உரையாற்றும் போது இந்தியாவின் ரபேல் விமானங்களுக்கு எதிராக பாகிஸ்தான் J-10C விமானங்களில் 25 கொள்வனவு செய்ய உள்ளது என்று கூறியிருந்தார். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இவ்வாறு அறிவிக்கப்பட்ட போதும் தற்போது இது தொடர்பாக எந்த ஒரு பேச்சும் வெளியாகவில்லை. ஆனால் ஜனவரி மாதம் வெளியாகியிருந்த நிக்கை ஏசியன் டிவி ஊடகத்தின்படி பாகிஸ்தான் இப்போது JF-17 Block 3 விமானங்களில் 50 கொள்வனவு செய்ய உள்ளது என்று அறியப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை பாகிஸ்தான் பாதுகாப்பு தரப்பின் கருத்துப்படி இந்தியா நிறுவியுள்ள S-400 தொகுதிகளில் இருந்து பாகிஸ்தானை பாதுகாக்கும் விதமாக மேற்கொள்ளப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விமானங்கள் அடுத்த மாதம் அளவில் கொள்வனவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் இவை பிரதானமாக பாகிஸ்தான் வான்படையில் ஏற்கனவே செயற்பாட்டில் உள்ள விமானங்களை பிரதியீடு செய்வதற்கு பயன்படுத்தப்படும் என்று அறியப்பட்டுள்ளது. JF-17 தண்டர் ஜெட் விமானங்கள் பாகிஸ்தான் சீனா இணைந்து தயாரித்தவை. முதலில் பாகிஸ்தான் இந்தியாவை S-400 தொகுதிகளில் இருந்து எதிர்பார்க்கும் அச்சுறுத்தல்கள் என்ன என்பதை பார்க்கலாம். இப்போது பஞ்சாப் எல்லையில் நிறுவப்பட்டுள்ள ரஷ்ய தயாரிப்பு S-400 தொகுதிகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் இந்திய ராணுவம் செயற்பாட்டுக்கு கொண்டுவரும். உலகில் உள்ள மிக பலம் பொருந்திய தொகுதிகளில் முன்னணி வகிக்கின்றது S-400 தொகுதிகள். இது ராக்கெட் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் போர் விமானங்களின் தாக்குதல்களை கூட துல்லியமாக இனம் கண்டு உடனடியாக தடுத்து நிறுத்தி எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சாதாரண பாதுகாப்பு தொகுதிகளை விட S-400களில் உள்ள சிறப்பம்சம் என்னவென்றால் இவை எல்லைகளில் எதிரி நாடுகளின் ஆயுதங்கள் ஊடுருவதை தடுத்து நிறுத்துவதோடு எதிரி நாடுகளின் மீது ஏவுகணை பிரயோகிக்கவும் கூடியவை. எனவே இவை எல்லையில் பொருத்தப்பட்டிருக்கும் போது எதிரிகளை இலகுவாக தமது வான்பரப்பில் இருந்து தாக்குதல்களை மேற்கொள்வது சாத்தியம் இல்லை. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு பாலாகோட் தாக்குதலுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் இந்தியா மீது மேற்கொண்ட தாக்குதல் மாதிரியான நடவடிக்கைகள் இனிவரும் காலங்களில் சாத்தியம் இல்லை. அதிலும் பாகிஸ்தான் நீண்ட எல்லையை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்கின்றமையால் பாகிஸ்தானில் பெரும்பாலான பகுதி இந்த பாதுகாப்பு தொகுதியின் கண்காணிப்பு எல்லைக்குள் உள்ளடங்குகின்றது. இதனால் பாகிஸ்தானின் உள்நகரங்கள் மீது கூட இந்தியா விரும்பினால் தாக்குதல் மேற்கொள்ளலாம் எனும் நிலையும் காணப்படுகிறது. 40 கிலோமீட்டர் எல்லை 996E, 120 கிலோமீட்டர் எல்லை 996E2, 250 கிலோமீட்டர் எல்லை 48N6 மற்றும் 400 கிலோமீட்டர் எல்லை 40N6 ஏவுகணைகள் போன்றவை இருப்பதால் இந்த தொகுதிகள் பல படைகளாக இவரின் பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கியுள்ளன. இதனால் இந்த தொகுதிகளை தாக்கி அழிப்பது சாத்தியமற்றதாக காணப்படுகிறது. அடுத்து பாகிஸ்தான் இப்போது கொள்வனவு செய்ய உள்ள JF-17 விமானங்கள் இந்த தொகுதிகளில் இருந்து பாதுகாப்பு வழங்குமா என்பதை பார்க்கலாம். JF-17கள் மத்திய அளவு கொண்ட பல்தொழில் தகமைசார் போர் விமானங்கள். 2007ஆம் ஆண்டு முதல் பாகிஸ்தான் இதுவரையில் 100 JF-17 விமானங்களை கொள்வனவு செய்து படையில் இணைத்துள்ளது. இதில் இறுதியாக 2020ஆம் ஆண்டு இணைக்கப்பட்ட 26 விமானங்களும் Block 2 வகையை சேர்ந்தவை. இப்போது கொள்வனவு செய்யப்பட உள்ளவை Block 3ஐ சேர்ந்தவை. இந்த விமானங்களில் சீனாவின் அதிமேம்பாடான ஏவுகணை என்று கருதப்படும் PL-10 ஏவுகணைகள் இணைக்கப்பட்டுள்ளன. இதற்கு புறம்பாக 2 IRPL-10 AMMS காணப்படுகின்றது. எதிரி ஏவுகணைகளை இனம் காண்பதற்கு இன்ஃப்ராரெட் எச்சரிக்கை தொகுதிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை J-20 ரகசிய போர் விமானங்களில் இணைக்கப்பட்டுள்ளது போன்று ஒருங்கிணைந்த காக்பிட் காணப்படுகிறது. தகமைகளில் இதன் முன்னைய பதிப்புகளை விட மேம்பாடானது என்று அறியப்பட்ட போதும் இவை S-400 தொகுதிகளில் இருந்து பாதுகாக்கும் அளவிற்கு சிறந்தவை அல்ல. இதற்கான காரணம் ரஷ்யா மற்றும் உலகளாவிய பாதுகாப்பு தரப்பு நிபுணர்களின் ஆய்வுகளின்படி S-400 தொகுதிகள்
சாதாரண போர் விமானங்களை மாத்திரமின்றி ரகசிய போர் விமானங்களை கூட முன்கூட்டியே அடையாளம் காணும் தன்மை கொண்டவை. 400 கிலோமீட்டர் எல்லை வரையில் இதன் ஊடுருவல் கண்காணிப்புகள் இருக்கும். இவை ஏற்கனவே F-15EX ரகசிய போர் விமானங்களை இனம் கண்டு தாக்கியளித்த சந்தர்ப்பங்களில் பயிற்சிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் அதிக திறன் வாய்ந்த 2 ரகசிய போர் விமானங்களையே ரஷ்ய தயாரிப்பு S-400 தொகுதிகள் அளிக்கக்கூடிய உள்ளதால் பாகிஸ்தான் இப்போது கொள்வனவு செய்ய உள்ள புதிய போர் விமானங்களால் இந்தியாவுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை என்பது உறுதியாக கூற முடியும். இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.